நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னை 61 யூடியூப் சேனல். நான் உங்கள் சிவா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சென்னை 61 யூடியூப் சேனலோட ஒன் ஃபார்மை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிஞ்சர்ஸ். பார்த்திங்கன்னா ஒரு பேர் தான் நம்ம வச்சுட்ருக்கோம். அதுக்கு நம்ம தினை தான் இப்போ ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். பேர் பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து பியூர் ஆல்பினோ, மேல் வந்து ஜிப்ரா பிஞ்சர்ஸ். இந்த ஒரு நல்ல ஒரு பேர். எனக்கு 5 சிக்ஸ் வரைக்கும் இந்த பேர் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் சிக்ஸ் எல்லாம் நான் வெளியே சேல் பண்ணியாச்சு. வெறும் இப்போதைக்கு நெக்ஸ்ட்டு ப்ரீடிங்காக இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இதான் அதோட ப்ரீடிங் பாக்ஸ். இந்த கேஜ் பார்த்திங்கன்னா முழுக்க ஹுட் அண்ட் மெஸ்ஸில் தான் பண்ணியிருக்கோம். இந்த கேஜ் என் வுட்டில் பண்ணியிருக்கோன்னா, இந்த சம்மர் வின்டர் ரெண்டுத்துலேயும் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்க்கு நல்லா வார்ம் ஆகும். அதிக கிளைமேட் சேஞ்சுக்கு ஒரு ஃபால்ட் ஆகாமல் பேர்ட்ஸை நல்லா பார்த்துக்கும். அதுக்காக தான் வந்து இது நம்ம வுட்டனில் செஞ்சுருக்கோம். ப்ரீடிங் பாக்ஸ் செஞ்சுருக்கோம். ப்ரீடிங் பாக்ஸ் ஸ்பாட்டோட எனக்கு ப்ரீடிங் பாக்ஸ் பெட்டராக இருக்குது. அதனால தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது என்னோடய லவ் பேர்ட்ஸ் கேஜ் செட்டப் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 கேஜ் இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா என்கிட்ட 6 ப்ரீடிங் பேர்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் தான் வந்து வச்சுருக்கேன். அதனால தான் எனக்கு வந்து அதிகமான சிக்ஸ் கிடைக்குது. இதில் இருக்க நானும் பார்த்திங்கன்னா 2 ப்ரீடிங் பேர், ஒரு ப்ளூ அண்ட் ப்ளூ ப்ரீடிங் பேர். எல்லாத்துக்கும் நான் தேனை அந்த மாதிரி தான் வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தண்ணி ஃபீடர் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த ஃபீடரில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வாட்டர்ஸ் வைப்பேன். 1 வீக் வந்து மஞ்சள் தண்ணி, 1 வீக் வந்து புதினா தண்ணி, 1 வீக் வந்து கொத்தமல்லி தண்ணி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வாட்டர்ஸ் வைப்பேன். இதனால் வந்து பேர்ட்ஸுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் இருக்கும். இந்த வாட்டி இந்த 6 பேர்லேருந்து ஹேட்ச் ஆனால் நீங்கள் சிக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னொன்று ஒரு கலரில் கிடச்சிருக்கு. ரொம்ப அழகாகவும் வெரைட்டியாகவும் இருக்குது. இந்த ப்ளூ ப்ளைடு, எல்லோ ப்ளைடு, பியூர் ஒயிட்டு, க்ரீன் ஃபேஸு, எல்லோ ஃபேஸு, அப்புறம் எல்லோவில் இந்த வாட்டி எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. ஏன்னா ஒரு எல்லோ பேரே பார்த்திங்கன்னா எனக்கு 5 சிக்ஸ் வரைக்கும் ஹேட்ச் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால் வந்து எனக்கு நிறைய சிக்ஸ் கிடச்சது இந்த வாட்டி. எல்லாமே அழகாக இருக்குது. எல்லாம் 30 டேஸ் ஆன பிறகு தான் வெளியே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஃபார்ம்லேயே பார்த்திங்கன்னா இதான் நம்பர் 1 பேர்டுன்னு சொல்லலாம், நம்பர் 1 பேருன்னு சொல்லலாம். இந்த பேரில் தான் எனக்கு 5 சிக் வந்து எப்போயுமே கிடைக்கும். மீதி எல்லாமே கிடைக்கும். 4 சிக்ஸ் 3 சிக்ஸ் கிடைக்கும். இதில் மட்டும் கன்ஃபார்மாக சொல்லுவோம் 5 சிக் எனக்கு கிடச்சிடும்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ திருப்பி உடனே எக்கு லே பண்ணியிருக்கு. இப்போ தான் எனக்கு 4 சிக்ஸ் கொடுத்தது. திருப்பி கண்டினியூஸாக ப்ரீட் ஆகிடுச்சு. இப்போது எனக்கு 5 எக்ஸ் வந்து லே பண்ணியிருக்கு பொறிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் முடிஞ்சு 30 டேஸ்க்கு அப்புறம் வந்து சிக் வெளியே வந்தது. திருப்பி எக் லே பண்ணிடுச்சு. பார்க்கலாம், இது பொறிச்சோன்னே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 பேர் வந்து பீஜியன் வளர்த்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹைஃப்ளையர் பீஜியன்ஸ், லாங் ஹைட்டாக போய் பறக்கக்கூடிய பீஜியன் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதுவும் எனக்கு பார்த்திங்கன்னா எக் லே பண்ணியிருக்கு. ஒரு பேரும் 2 எக் லே பண்ணியிருக்கு. ஆல்ரெடி இப்போ தான் ஒரு 45 டேஸ்க்கு முன்னாடி சிக் வந்து ஹேட்ச் ஆகி வெளியே வந்துச்சு. அதுலேருந்து வந்த சிக் தான் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கு இல்லையா, நான் கையில் எடுக்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு சிக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட் அண்ட் பிளாக்ல வந்து ஒரு பேர் போட்டிருக்கேன். நல்ல எக்கை வந்து இதை ஹேட்ச் பண்ணி சிக்கை வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தேன். இதுவும் ஒரு சிக்கு தான். இதோட பேரண்ட்ஸ் வந்து இது தான் நல்ல ஒரு பாண்டிங்கான பேரண்ட்ஸ். நல்ல ஒரு சிக்கை வந்து எனக்கு காப்பாற்றி தந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு பேர் வந்து ஹைஃப்ளையர் வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைஃப்ளையர் தான், லாங் டிஸ்டன்ஸ் பேர்ட் கிடையாது. சிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்த ஒரு பேரோட சிக் தான் இது. இந்த சம்மர் டைம்லாம் இருக்கிறனால இதோட சிக் வந்து இறந்துடுச்சு. அதனால் அந்த சிக்கு ஒன்று எடுத்து இதுக்கு வச்சுருக்கேன். நல்லா கேர் பண்ணிக்குது. இந்த சம்மர் டைமில் மோஸ்ட்லி நீங்கள் ப்ரீடிங் போட வேண்டாம். அப்படி ப்ரீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கான சிக்ஸை வந்து நீங்கள் ஒரு பேருக்கு ஒரு சிக்ஸ் வைக்கிற மாதிரி மாற்றி வச்சுருங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்ஸ் வந்து ஈஸியாக க்ரோத் ஆகி வளர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு சிக்ஸும் கைக்கு வரும். இல்லைனா இந்த சம்மரில் கன்ஃபார்மாக சிக்ஸ்லாம் வந்து க்ரோத் ஆகாது. ஓகே நண்பா, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.